ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு கியூட் லிட்டில் ஐடியாஸ். இன்னும் நீங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு நாம ஒரு முயல் குட்டி ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணலாமா? இப்போ நம்ம ஒரு ஃபோம் ஷீட்ல ஒரு அழகான முயல் குட்டியோட முகத்தை வரைஞ்சிக்கலாம். பல்லு கொஞ்சம் நீட்டமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கலர் அடிச்சுக்கலாம். நான் ஒயிட்டர், பிளாக் பென், அதுக்கப்புறம் ஒரு ஸ்கெட்ச் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கட்டரால இதோட காதுகளை வெட்டி எடுத்துக்கலாம். கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி இதோட முகத்தை வெட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த முயல் குட்டிக்கு ஃபோம் ஷீட் யூஸ் பண்ணி ஒரு அழகான குட்டி போ பண்ணியிருக்கேன். இதை நம்ம இப்படி ஒட்டிக்கலாம். இப்போ இதுக்கு பின்னாடி நம்ம ஒரு மேக்னெட் ஒட்டணும். இதோ இந்த மாதிரி. நம்ம கடைக்கு போகும்போது நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயத்த பேப்பர்ல எழுதி வைப்போம். நான் முயல் குட்டிக்கு பிடிக்கும்னு கேட் ஷேப்பில் பேப்பரை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம டெய்லி ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயத்த இதில் எழுதி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.